A power above us. நமக்கு மேலே ஒரு சக்தி. We all believe that there is a power above us. There are various ways to achieve it, but the goal is to reach God. Regardless of race, language, religion, or country of birth, let's live together as brothers and sisters by showing love. நமக்கு மேலே ஒரு சக்தி இருப்பதாக நாம் அனைவரும் நம்புகிறோம். அதை அடைய பல்வேறு வழிகள் உள்ளன. ஆனால் இறைவனை அடைவதே குறிக்கோள். பிறந்த இனம், மொழி, மதம், நாடு என்ற வேறுபாடு இன்றி அன்பை விதைத்து சகோதர சகோதரிகளாக வாழ்வோம். We all believe that there is a power above us. There are various ways to achieve it, but the goal is to reach God. Regardless of race, language, religion, or country of birth, let's live together as brothers and sisters by showing love. நமக்கு மேலே ஒரு சக்தி இருப்பதாக நாம் அனைவரும் நம்புகிறோம். அதை அடைய பல்வேறு வழிகள் உள்ளன. ஆனால் இறைவனை அடைவதே குறிக்கோள். பிறந்த இனம், மொழி, மதம், நாடு என்ற வேறுபாடு இன்றி அன்பை விதைத்து சகோதர சகோதரிகளாக வாழ்வோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ChessAircraft யூடியூப் சேனல் வச்சிருக்கோம். அதில் நாங்கள் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். பார்த்துட்டு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.